ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனைவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்துக்கு எடுக்கப்பட்ட வசனம் யோபு புத்தகத்தில் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யோபு புத்தகத்தில் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அன்பான சகோதரிகளே, இந்த கால வேளையில கர்த்தர் உங்களோட சொல்ற வார்த்தை குறித்து இருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார் என்று இந்த கால வேளையில உங்களோட கர்த்தர் பேசுறார். கர்த்தர் உங்களை தாயின் வைத்து உருவாக்கும் முன்னே உங்களை பேர் சொல்லி அளித்தார், உங்களை தேர்ந்தெடுத்தார். அன்பான சகோதரிகளே, இந்த காலத்துல உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறார். அதனால் கர்த்தர் உங்களை வைத்து குறித்து இருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயர் இருக்காரு. ஆயரோட நான் பேசும்போது ஆயர் சொன்னது, எங்களோட சபையில ஒரு குடும்பம் இருக்காங்க, நல்ல ஒரு விசுவாசி, தினந்தோறும் சபைக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்க, நல்ல ஒரு பிஸ்னஸ் நடத்துறாங்க, அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகுது, ஜெபவாஞ்சை நிறைந்த குடும்பம். ஒரு நாள் அந்த குடும்பத்தை அம்மா லாயரோட பேசினாங்க, பாஸ்டர் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, அதுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த பாஸ்டர் கேட்டு என்ன ஆயிடுச்சு கேட்கும்போது அந்த அம்மா சொன்னது, இந்த கவர்மெண்ட் எங்களோட கடை மெயின் ரோட்ல இருக்கு, இந்த கவர்மெண்ட் இந்த ரோட பெருசாக்குறதுனால என்னோட கடை இடிக்க போறாங்க, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா இருக்கிற சின்ன கடை, அது இடிச்சா எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, என்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தும் அந்த கடைக்காக போட்டிருக்கோம், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை என்று அந்த அம்மா சொன்னாங்க. அப்போ அந்த ஆயர் அந்த அம்மா கிட்ட சொன்னது, அம்மா நீ கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களையும் உங்க குடும்பத்தை வைத்து கர்த்தர் குறித்து இருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த ஆயர் சொன்னாங்க, அதனால எதுக்கும் பயப்படாதீங்க, எதுக்கும் கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியம் செய்வார் என்று சொல்லும் போது அந்த அம்மாக்கு ஏதோ ஒரு குழப்பத்தோட அந்த இடத்துக்கு போனாங்க, ஒரு தெளிவில்லாம ஒரு சூழ்நிலையில போனாங்க. 1.5 மாசம் கழிச்சு மீண்டும் அந்த அம்மா ஆயரை பார்க்க வந்தாங்க. வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு ஐயர்கிட்ட, பாஸ்டர் கர்த்தருக்கு கூட சோத்திரம், கர்த்தரை நேசிக்கிறார், அவர் என்னையும் என் குடும்பத்தை வைத்து குறித்து இருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றினார் என்று சொன்னாங்க. ஏன்னா நாங்க சொன்ன மாதிரி ரோடு பெருசாக்குனாங்க, இங்க இருக்கிற முக்காவாசி இடத்தை இடிச்சிட்டாங்க, எதுவுமே இல்லாம இருந்த நேரத்துல எல்லாம் முடிஞ்சிச்சோ இருக்கிற சூழ்நிலையில கர்த்தர் ஒரு இடத்தை கொடுத்தார். அந்த இடம் பழைய இடமோட பெரிய இடம். அந்த இடம் மட்டும் பெருசா கொடுக்கல, கர்த்தர் 2 மடங்கு லாபத்தை தந்தார். பாஸ்டர் கர்த்தர் கூட கூட சோத்திரம் சொன்னாங்க. அன்பான சகோதரர்களே, கால வேளையில கர்த்தர் உங்களோட சொல்றது, மகனே மகளே, உங்களை வைத்து நான் குறித்து இருக்கிறதை நிறைவேற்றுவேன் என்று சொல்றார். வருகிற சூழ்நிலை பார்த்து கவலைப்படுறீங்க, என்ன நடக்குமோ என்று வருத்தப்படுறீங்க, உங்க தேவைகளை கர்த்தர் சமூகத்துல போடுறீங்க. கர்த்தர் சொல்றார், கவலைப்படாத, கலங்காத, நான் உன்னை குறித்து வைக்கிறதை நான் நிறைவேற்றுவேன். கர்த்தர் சொல்றாரு, நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறார் இந்த கால வேளையில. அதனால் எதுக்கும் உன்னை கவலைப்படாதீங்க. கர்த்தர் நாளை கொடுத்திருக்கிறார், நாளை நீங்க சந்தோஷப்படுங்க, சந்தோஷத்தோடு ஆரம்பிங்க. நீங்க சந்திக்கிற சூழ்நிலைகள் பார்த்து பயப்படாதீங்க. அந்த அம்மா அதே தான் பயந்தாங்க, என்ன நடக்குமோ, எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் அந்த குடும்பத்தை என்ன குறித்து வைத்து இருக்கிறதோ கர்த்தர் நிறைவேற்றும் போது அந்த அம்மாக்கு அவ்வளவு பேர சந்தோஷத்தை தந்தார். அதே போல உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்க குடும்பத்துக்கும் உங்க கையிடு வேலையிலையும் கர்த்தர் குறித்து வைத்து இருக்கிறார். அவர் நிறைவேற்றுவார். நிறைவேற்றும் போது நீங்களும் ரெட்டிப்ப சந்தோஷத்தை பெறுவீர்கள். எதுக்கும் கவலைப்படாதீங்க, சந்தோஷத்தோடு இந்த கால வேலையை ஆரம்பிங்க, சந்தோஷத்தோடு நீங்க கிளம்புங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்க மூலமாக இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த செய்தி மூலமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமையுள்ள அன்புள்ள ஆண்டவரே, சுவை மசோதரிகளை துதிக்கிறோம். அப்பா, இந்த கால வேளையில கர்த்தாவே எங்களோட பேசுனீங்க பிதாவே, எங்களை நீங்க நேசித்து இருக்கிறதுனால எங்க வைத்து நீங்க குறித்து வைக்கிறதை நிறைவேற்று போவதாக பாடக்கூடிய சோதரிக்கிறோம் பிதாவே. இந்த பூலோகத்துல எங்களோட நண்பர்கள், எங்களோட சொந்தக்காரங்க கர்த்தாவே எங்க மேல அவ்வளவு அன்பு வைக்கலப்பா பிதாவே. இந்த சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகள்
நாங்கள் சந்திக்கிற சூழ்நிலையில யாருமே மேல அன்பு வைக்கலப்பா, எல்லாரும் தள்ளி போறாங்க, பிரிஞ்சு போறாங்களாப்பா, இவங்களாம் வேண்டாம் எனக்கு அப்படின்னு ஓடி போறாங்களாப்பா. அந்த சூழ்நிலையிலையும் நீர் ஒரு நண்பனாக, ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக என்னோடு இருந்து மகனே மகளே நீ கவலைப்படாத, உன்னை வைத்து குறித்து இருக்கிறதை நான் நிறைவேற்றேன்னு சொல்லி ஒரு ஆறுதலான ஒரு விலதை கொடுத்தவரே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் பிதாவே. சென்னையில் இருக்கிற அந்த அம்மா அப்புறம் பார்த்தா கத்தாவே நீர் ஆசிரியப்பா, 2 மடங்கா கத்தாவே ஒரு லாபத்தை கொடுத்தீரப்பா. அதே போல கத்தாவே யூடியூப்ல கவனிக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் கத்தாவே நீ அவங்க உள்ளத்தோட பேசி புது பலனை தரப்போ நன்றி, புது ஒரு நம்பிக்கை தரப்போ நன்றி. கர்த்தர் என்னை வைத்து குறித்து வைத்து இருக்கிறார், அதை வருகிற நாட்கள்ல நிறைவேற்றுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி இந்த நாளை தொடங்கி கத்தாவே விசுவாசத்தோட போக உதவி செய்ய போக உங்களுக்கு நன்றி கத்தாவே. இந்த நாள் முழுவதுமாக கரங்க இருக்கட்டும், நீர் பாதுகாத்த வழி நடத்து இயேசுவின் ஜெபம் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல மறுவதே, ஆமென். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பு பசுத்தாவியோட நம் அணியோடு நின்று நிறுத்திருப்பாராக, ஆமென்.